அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்கம் பேக் டு சிங்கே கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நாங்கள் வந்து பேர்ட் பார்க் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்றைக்கி நாங்கள் வந்து பேர்ட் பார்க்குக்கு லஞ்ச் முடிச்சுட்டு தான் கிளம்புனோம். அதனால் நான் வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரைஸும் ஹாட் டாக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை மட்டும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வீட்டில் கொஞ்சம் சிக்கனும் இருந்துச்சு, அதையும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாங்கள் வந்து ஜூரோங்கில் இருக்கிற பேர்ட் பார்க்குக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வகையான கிளிகள்லாம் இருக்கும். அது நம்ம கையில் கொடுப்பாங்க, நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் அன்றைக்கி எதுவும் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலை. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸோட படம் போட்ட டிஷர்ட்டு, கேப்பு, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டில் இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு அப்புறம் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வந்து இப்போ கோவிட்-19 சீசன் அப்படின்றதுனால வந்து எல்லாரையும் ஒரே டைமில் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த இடத்துல நிறைய பென் குயின்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படியே உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி வந்து மழை லேசாக தூரிகிட்டு தாங்க இருந்துச்சு. ரொம்ப அதிகமாக பெய்யலானும் லேசாக தூரிகிட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து புக் பண்ணியிருந்ததுனால நாங்கள் வந்து கேன்சல் பண்ணலை, வந்துட்டோம் அன்றைக்கி பேர்ட் பார்க்குக்கு. இது வந்து ஃப்ளமிங்கோ பேர்டு. அந்த பேர்டோட கலரையும் அந்த செடியில் இருக்கிற அந்த ஃப்ளவரோட கலரையும் பாருங்களேன், ஒரே மாதிரியே இருக்குது பார்க்க. இது வந்து ஒயிட் ஃப்ளமிங்கோ. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எல்லோரும் கொடை பிடிச்சிட்டு தான் நடந்து போயிட்டுருக்காங்க. ஏன்னா மழை அப்படியே வந்து லேசாக தூரிகிட்டே தான் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்களேன். எல்லா பேர்டையும் இது மாதிரி வந்து பெரிய பெரிய கூண்டு மாதிரி அடைச்சி வச்சுருந்தாங்க தனித்தனியாக. சில பேர்ட்ஸை மட்டும் ஃப்ரீயாக வெளியில் விட்டு வச்சுருந்தாங்க. இது மாதிரி பெரிய பெரிய கூண்டு தெரியுது பாருங்களேன், இதில் தான் பேர்ட்ஸ்லாம் அடைச்சி வச்சுருந்தாங்க. இந்த பேர்டில் ரொம்ப ஃப்ரீயாகவே வெளியே நின்றுட்டு இருந்துச்சுங்க. எல்லாருக்கிட்டையும் வந்து நின்றுட்டு இருந்துச்சு பக்கத்துலலாம். யாருக்குமே பயப்படலை. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பேர்டு வந்து. இதோட பேர் வந்து க்ரௌன் பிஜியன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு பேர்டுக்கும் பக்கத்துலேயும் வந்து அவங்க வந்து அதோட பேர் என்ன, நேட்டிவ் என்ன அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய வகையான புறாக்கள்லாம் இருந்துச்சுங்க. நிறைய வெரைட்டியில் நான் பார்த்தேன் புறாக்கள்லாம். அதோட கொண்டையை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட கண் வந்து அப்படியே ரெட் கலரில் இருந்துச்சு. இது மாதிரி சின்ன சின்ன வீடு மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க அங்கங்கே. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பேர்டை பாருங்களேன், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இதோட கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்கவும் ரொம்ப வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதோட பேர் வந்து பர்பிள் கிளாசி ஸ்டார்லிங் அப்படின்னு போட்டிருந்தாங்க பக்கத்தில். இது மாதிரி தாங்க போர்டு வச்சுருந்து எல்லா பேர்டோட பேரையும் அதோட நேட்டிவ் என்னெல்லாம் போட்டிருந்தாங்க. இது வந்து பீக்காக்காங்க. இந்த மாதிரி ஒரு பீக்காக்கை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இது வந்து மலேயன் பீக்காக் அப்படின்னு சொல்லி பேர் போட்டிருந்தாங்க. இந்த பேர்டு தாங்க ஃப்ரீயாக எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. எல்லார் பக்கத்துலேயும் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. ஃபைசன் ராயெல்லாம் அதை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க பக்கத்தில் நின்றுட்டு. இது ஒரு வகையான கொக்குன்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஈமோ இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு அது இருக்கிறது எங்களுக்கு தெரியலைங்க. ஏதோ மரம் மாதிரியே தெரிஞ்சிச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. இந்த பேர்டு பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருந்துச்சு பாருங்களேன். அது ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. ஆனால் வந்து பார்டர் கட்டின மாதிரி பிளாக் கலரில் இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வியூ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால தான் வீடியோ எடுத்தேன். ரொம்ப அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு டயர்டானதுனால எங்கேயாச்சும் உட்காரலாம்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். இந்த மிஷினை பாருங்களேன். நம்ம வந்து சாதாரண வெண்டிங் மிஷின் வந்து கேன் ஜூஸ் இல்லைனா வந்து சிப்ஸ் பேக்கெட் இருக்கிற வெண்டிங் மிஷின் பார்த்துருப்போம். இது மாதிரி நீங்கள் ஊரில் பார்த்துருக்கீங்களா என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் சிங்கப்பூரில் நிறைய இடத்துல இது மாதிரி இருக்கும். நம்ம எப்படி வந்து ஒரு ஜூஸ் கடையில் போய் உட்காந்துட்டு காசு கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஜூஸ் போட்டு வாங்கி குடிப்போமோ, அதே மாதிரி இந்த மிஷினில் காசை போட்டால் அது ஃப்ரெஷ்ஷாக நமக்கு ஆரஞ்சு பழத்தை வந்து ஜூஸ் போட்டு அழகாக வந்து கப்பில் ஊற்றி கொடுத்துருது. இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் கிடையாது. அதே மாதிரி எந்த சுகரும் ஆட் பண்ணுறது கிடையாது. நேச்சுரலாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஜூஸை நாங்கள் குடிச்சிட்டு எங்கே போனோம் அடுத்தது அதுக்கப்புறம் நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.